வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். நான் உங்கள் சுரேஷ்குமார். இன்றைக்கி நம்மளோட சேனலில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட சேனல் நண்பர்கள் கேட்ட ஒரு சில முக்கியமான சந்தேகங்களுக்கான ஒரு வீடியோ தான் இது. ஏன்னா நிறைய பேர் இதை கேட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் ரீசெண்டாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10-15 பேருக்கு மேலேயே சேம் கொஸ்டினையே கமெண்டில் தெரியப்படுத்தியிருந்தாங்க. பட் அவங்களுக்கெல்லாம் நான் என்னால் ரீப்ளே பண்ண முடியல. ஆனால் கண்டிப்பாக நான் ரீப்ளே பண்ணுவேன். பட் இருந்தாலும் அதுக்காக ஒரு வீடியோ கொடுத்துடலான்னு தான் நான் ஆரம்பத்திலே நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் நிறைய பேர் கேட்க சரி எவ்வளோ சீக்கிரம் இந்த வீடியோ பண்ணுறோமோ அந்தளவுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இப்போவே நான் வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ எந்தளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் கூட ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகும். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் கோழி பண்ண ஆரம்பிச்சிருக்கேன் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி நான் ஆட்டு பண்ணை பற்றியும் நம்மளோட சேனலில் நான் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ எல்லாருமே என்ன கேட்குறாங்க அப்படின்னா, எது மோஸ்ட் ப்ராஃபிட்டபிள் பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதை தான் சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஏன்னா நான் கோழி பண்ணையும் நல்ல ப்ராஃபிட்டபிள் பிஸ்னஸ்ன்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி ஆட்டு பண்ணையும் நான் சொல்லியிருக்கேன். ஆனால் நான் லாஸ்ட்டுன்னு பார்த்தா ஏதோ ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். பட் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஆனால் அந்த கேட்ட நண்பர்களும் முந்தின வீடியோ அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. என்னால் கரெக்டாக எந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கண்டுபிடிக்க முடியல. பட் எதுவாக இருந்தாலும் நான் ஏதோ ஒரு வீடியோவில் ஆட்டு பண்ணையை விட கோழி பண்ணையில் நல்ல லாபம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கேன் போல் இருக்குது. ஸோ பொதுவாக ஆட்டு பண்ணைக்கு கோழி பண்ணைக்கு இருக்கிற வித்தியாசம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆட்டு பண்ணையில் லாபம் அதிகமாக, கோழி பண்ணையில் லாபம் அதிகமானு பார்த்தீங்கன்னா, என்ன கேட்டால் ரெண்டுமே ரொம்ப சூப்பரான பிஸ்னஸ் தான். ஆனால் ரெண்டுலேயுமே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. என்னென்னா கோழி பண்ணையில் பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளை கழிச்சல் வந்துருச்சுன்னா எல்லா கோழிங்களும் அவுட்டு. இதுவே ஆட்டு பண்ணையில் அதுக்கும் சில நோய்கள் தாக்கும். ஸோ அதுக்கும் நோய்களை தாக்குனதுக்கப்புறம் நம்ம கரெக்டாக அதை பராமரிப்பு பண்ணாமல் விட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஆடே பார்த்திங்க அப்படின்னா 10,000க்கு பக்கமாக கூட போகும். 10,000க்கு கூட நீங்கள் சேல் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி நோய் வரும்போது 1-2க்கு தாக்குச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு 10,000 20,000 அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் அதிகமாக லாஸ் ஆகிறதுக்கு எதில் நமக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, மேக்ஸிமம் கோழி பண்ணையில் தான் லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் அதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம மெடிசன்ஸ் யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா சில மருந்தெல்லாம் இருக்குது, தண்ணியில் கலக்கி கொடுக்கணும். வேக்சின்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணணும். ஸோ இதெல்லாம் கரெக்டாக பராமரிப்பு பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கோழி பண்ணை அப்படிங்கிறது ஒரு சூப்பரான ஒரு பிஸ்னஸ். அதே மாதிரி ஒரு லாங் லைஃப் கொடுக்கக்கூடிய பிஸ்னஸ்ன்னு கேட்டிங்க அப்படின்னா அது நிச்சயமாக நான் ஆட்டு பண்ணி தான் சொல்லுவேன். இது கோழி பண்ணை ஏன் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்க அப்படின்னா, இது நீங்கள் பேட்ச் வைஸாக எடுத்துக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ஒரு லாங் லைஃப் பிஸ்னஸ், ப்ராஃபிட்டபிள் பிஸ்னஸ் அப்படின்ட்டு அந்த ஒரு ரேஞ்சில் இருக்கும். ஏன்னா நீங்கள் பேட்ச் வைஸாக எடுக்காமல் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட பேட்ச் மட்டும் வாங்கிட்டு இதை வச்சு நீங்கள் சேல் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் நம்ம சேல் ஆனதுக்கப்புறம் நம்ம அடுத்த பேட்ச் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக இது முழுசாக நீங்கள் சேல் பண்ணி நீங்கள் வாங்குறதுக்குள்ளே இந்த கோழி பண்ணை பிஸ்னஸே நீங்கள் வெறுத்துருவீங்க. இது நிறைய பேர் ஒரு சிலர் ஃபேஸ் பண்ணியிருக்கிற ஒரு ப்ராப்ளம். ஸோ எதை தான் நம்ம சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், என்னை கேட்டால் ரெண்டையுமே சூஸ் பண்ணலாம். ஸோ பேரலாக ரெண்டையுமே ஒரே சமயத்தில் கூட சிறிய அளவில் ஆரம்பித்து நீங்கள் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஃபஸ்ட்டு கோழி பண்ணையை சூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் நீங்கள் ஆட்டு பண்ணையை கூட பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களோட சாய்ஸ். ஆட்டு பண்ணை கூட ஃபஸ்ட்டாக பண்ணிவிட்டு கோழி பண்ணையை செகண்டாக கூட பண்ணலாம். பட் எப்படி இருந்தாலும் ரெண்டுமே என்ன கேட்டால் பெஸ்ட்டு பிஸ்னஸ் தான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் கோழி பண்ணையில் மெயினாக பேட்ச் வைஸாக நீங்கள் எடுக்க பாருங்கள். அதே மாதிரி ஆட்டு பண்ணையிலையும் மெயினாக பேட்ச் வைஸாக எடுக்க பாருங்க. நீங்கள் கோழி பண்ணையில் பேட்ச் வைஸாக எடுக்கிறீங்க அப்படின்னா மாதத்துக்கு ஒரு பேட்ச் எடுக்கணும். இதுவே ஆட்டு பண்ணையில் பேட்ச் வைஸாக எடுக்கிறீங்க அப்படின்னா 3 மாதம் இல்லை அப்படின்னா 4 மாதத்துக்கு ஒரு டைம் நீங்கள் பேட்ச் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஒன்று சேலிங்க்கு ஆரம்பிக்கும் போது அதாவது ஒரு 3/4 கட்டம் வந்துடும் நீங்கள் சேல் பண்ணுறதுக்கான ஒரு ஆட்டு பண்ணையில். ஸோ அந்த டைமில் நீங்கள் ஒரு பேட்ச் பிடிக்கிறீங்க அப்படின்னா நல்லா இருக்கும். இதுவே நீங்கள் கோழி பண்ணையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு ஒரு பேட்சை நீங்கள் எடுக்கும்போது மேபி உங்ககிட்ட இருந்து சிக்ஸு கூட சேல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கோழிகள் கூட பெரிய கோழிகள் கூட உங்ககிட்ட இருந்து வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எப்படி இருந்தாலும் சிக்ஸ்லேயும் வேல்யூ இருக்குது, அதே மாதிரி அதான் ப்ராஃபிட் இருக்குது. அதே மாதிரி பெரிய கோழிகள்லேயும் உங்களுக்கு ப்ராஃபிட் இருக்குது. ஸோ 1 by 1 உங்களுக்கு வரும்போது உங்களுக்கு கண்டினியூவாக உங்களுக்கு டெய்லி பேசிஸில் கூட உங்களுக்கு அமௌண்ட் கையில் நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இன்கம் அப்படிங்கிறது அப்படி தான் வரும். அதே மாதிரி நிறைய பேர் இன்னும் ஒரு சில கேள்விகள்லாம் கூட கேட்டிருந்தாங்க. ஹோல்சேலாக வாங்கலாமா, அதாவது ஹோல்சேலாக கொடுத்தா நல்லா இருக்குமா, இல்லை சின்னதாக சில்லறை வியாபாரமாக பண்ணுனா நமக்கு லாபம் இருக்குமான்னு கேட்டால் அது மோஸ்ட்லி எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். சில்லறை வியாபாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு இன்றைக்கி வரும், நாளைக்கே கூட அவுட் ஆயிரும். அதாவது அவுட் ஆயிரும் அப்படின்னா செலவாயிரும். ஸோ இன்றைக்கி வந்தது மேபி இன்றைக்கே கூட செலவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதே ஹோல்சேல் அப்படின்னா வீக்லி ஒன்ஸ் நீங்கள் மொத்தமாக ஒரு 5 கோழி 10 கோழி நீங்கள் சேல் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல லாபம் இருக்குது. ஸோ நான் எப்படி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இதில் பொதுவாக எதுவுமே இல்லை நண்பா. நான் இது வரைக்கும் யாருக்கிட்டையுமே அப்ரோச் பண்ணதே கிடையாது
அப்படின்னா நான் வந்து மொத்தமான அதான் மொத்த வியாபாரமாக இது வரைக்கும் நான் எதுவுமே பண்ணது கிடையாது. நான் ஒரு சில விஷயங்களெல்லாம் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணாமல் விட்டுட்டேன். ஸோ அது வந்து வேணும்னு ஷேர் பண்ணாமல் இல்லை, நான் மறந்ததுனால ஷேர் பண்ணாமல் விட்டேன். ஏன்னா நான் வந்து நம்ம வீடியோவில் சொல்லாத ஒரு விஷயத்தை நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ அது என்ன அப்படிங்கிறத வந்து நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா இப்போ வந்து நாட்டுக்கோழி பண்ணை, அதுக்கப்புறமா ஆடு பண்ணை, இதை பற்றின ஒரு வீடியோ அப்படிங்கிறனால இதை பற்றி வந்து நம்ம முழுக்க இதை பற்றி மட்டும் பேசுவோம். நான் அடுத்த வீடியோவே கண்டிப்பாக நான் அடுத்து இந்த என்ன நான் உங்கள்கிட்ட சொல்ல மறைச்ச ஒரு பிஸ்னஸ் அப்படிங்கிறத பற்றி அந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆட்டு பண்ணையில் அதிகமாக உங்களுக்கு ஒரு ஆடே பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக 5000லேருந்து 10,000 15,000 கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதே நாட்டாடு இருக்குது, அதுக்கப்புறம் வந்து நிறைய ஆட்டு ரகங்கள்லாம் நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ரகத்துமே வந்து உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும் சொல்லப்போனால். ஏன்னா தலைச்சேரி ஆடெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா அதிகபட்சமாக 30 கிலோவுக்கு மேலெலாம் வருது. ஸோ ஒரு கிலோவுக்கு நீங்கள் 350 ரூபான்னு வச்சா கூட உங்களுக்கு அதில் பாருங்கள் எந்த அளவுக்கு பைசா நிற்குன்ட்டு. ஏன்னா 350 ரூபாய்க்கும் உயிரிட போகுது, சில இடங்களில் 400 450 ரூபாய் கூட போகுது சில இடங்களில். ஆனால் இது தலைச்சேரி ஆடுங்கன்னு பார்க்கும்போது ஒரு சில ஏரியாக்களில் வந்து விலை கம்மியாக தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு கூட நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் நாட்டு ஆடுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான் வந்து வில்லேஜ் சைடில் மேக்ஸிமம் வளர்க்குறது. ஸோ அந்த நாட்டு ஆடுக்குன்னு பார்த்தீங்கன்னா எப்போவுமே அதனோட வேல்யூ வந்து ஃபிக்ஸ்டு 400 இல்லைன்னா 450. அது வந்து எப்போவுமே ஹை ரேஞ்சில் தான் போயிட்டுருக்கும். ஒரு மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு 15 கிலோவுக்கு மேலே போக ஆரம்பித்தாவே உங்களுக்கு அது சேல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு ஆடு நீங்கள் சேல் பண்ணவே உங்களுக்கு குறைஞ்சபட்சம் 4000லேருந்து 7000 8000க்குள்ளே உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இது வந்து அந்த ஆட்டோட வெயிட்டை பொறுத்து. இது எத்தனை மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து ஒரு 3 to 4 மாதத்துலேயே உங்களுக்கு இது சேல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே 3 to 4 மாதத்துக்குள்ளே உங்களுக்கு கோழி வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு சேல் பண்ண முடியும் அப்படின்னா, ஒரு கோழி பார்த்திங்கன்னா ஒரு கிலோ நீங்கள் உயிரிட சில பேர் வந்து நான்லாம் பார்த்திங்கன்னா 450 ரூபாய்க்கு உயிரிட கொடுக்குறேன். ஏன்னா என்கிட்ட வந்து அந்தளவுக்கு குவாலிட்டி இருக்குது. ஸோ நம்ம குவாலிட்டி இருக்கும் அப்படின்னா தயங்காமல் நம்ம எந்த ரேட்டு கொடுத்தோம். ஏன்னா இப்போ நம்மக்கிட்ட வாங்குறாங்க அப்படின்னா நம்மக்கிட்ட அந்த குவாலிட்டி இருந்தால் மட்டும்தான் நம்மக்கிட்ட வாங்குவாங்க. ஸோ நான் வந்து கொடுக்குறது எல்லாமே லூஸில் தான் கொடுத்துட்ருக்கேன். 400 450 ரூபா அந்த மாதிரி 2 விதமான ரேட்டில் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இதுவே பார்த்திங்க அப்படின்னா குவாலிட்டி இல்லாமல், அதாவது ஒரு ஷெடுகுழியை வச்சு வளர்க்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு எதிர்ப்பு சக்தியெல்லாம் கம்மியாக இருக்கும். அந்த டைமில் வந்து வளர்ப்பா கோழிகள் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கெல்லாம் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா இதனோட விலையே பார்த்திங்கன்னா 150 200 250 அப்படி தான் போகுது. ஸோ எப்போவுமே ஷெடுகுள்ளே போட்டு நீங்கள் வளர்க்காமல் இறந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கோழியில் நல்ல லாபம் கிடைக்கும். ஸோ ஒரு கோழியை பார்த்திங்க அப்படின்னா 3 to 4 மாதத்துக்குள்ளே உங்களுக்கு அதிகபட்சமாக அது ரகத்தை பொறுத்து தான் உங்களுக்கு வெயிட் ஏறும். சிறுவடை அப்படின்னா உங்களுக்கெல்லாம் 3/4 கிலோ தான் வரும். இதுவே பார்த்திங்க அப்படின்னா நல்லா எவ்வளோ தான் நீங்கள் ஃபீட் பண்ணாலும் மேக்ஸிமம் ஒரு 300 அதாவது 3/4 கிலோ அப்படிங்கிறத வந்து ஒரு 800 கிராம் 850 கிராம் இந்த மாதிரி தான் உங்களால் கொண்டாட முடியுமே தவிர அதிகமாக உங்களால் கொண்டாட முடியாது. இதுவே பெருவடை, இதுவே இடவெட்டு இந்த மாதிரியெல்லாம் வேறு ரகங்களெல்லாம் இருக்குது அப்படின்னா மேக்ஸிமம் வந்து நீங்கள் ஃபீட் பண்ணுறதை பொறுத்து உங்களுக்கு ஒரு 1 கிலோவுக்கு பக்கம் உங்களால் கொண்டு வர முடியும் ஐ திங்க் என்னை பொறுத்து. ஆனால் நான் வந்து நிறையா நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், நான் வந்து என்னோடய கோழிகளுக்கு டெய்லி வந்து நான் கரையான் வந்து ஃபீட் பண்ணேன். ஸோ நான் வந்து காட்டில் தான் நான் இருக்கிறனால என்னோடய வீடு வந்து காட்டில் தான் இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா என்னை சுற்றியும் நிறைய கரையான் இருக்குது. அந்த கரையான்லாம் நான் எடுத்துகிட்டு வந்து நான் போட்டிருக்கேன். ஸோ அதை கூட நான் ஒரு வீடியோவை போட்டேன். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம வந்து கரையான் வந்து அதுக்கு மிகப்பெரிய பெஸ்ட்டு ஒரு ப்ரோட்டீன். கரையான் நிறையா கொடுக்குறோம் அப்படின்னா கோழிகள் ரொம்ப சீக்கிரமாக வளரும் அப்படிங்கிறது வந்து நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். அது எந்த ரகமாக இருந்தாலும் கரையான் நிறையா கொடுக்க சீக்கிரம் கோழிகள் வளரும். ஸோ அதை நான் வந்து என் கண் கூட பார்த்தேன். அதை வந்து நீங்களும் அந்த வீடியோஸ் பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் அதனோட வளர்ச்சி தெரிஞ்சிருக்கும். ஒரு சிலர் வந்து நமக்கு ஆடுலேயும் சரி இதுலேயும் அதாவது கோழிகள்லேயும் சரி நிறைய ஃபீட்பேக் வரும். நிறைய ஃபீட்பேக் அப்படின்னா கோழிகளாக இருந்தால் மெயினாக ரேட்டு குறைக்கிறதுக்காகவே கிராஸ் கோழி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இது பண்ணுவாங்க. கிராஸ் கோழி இல்லை இது வளர்ப்பு கோழி அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் டிஸ்கரேஜ் பண்ணி உங்கள்கிட்ட இருந்து குறைந்த விலையில் வாங்கிட்டு போயிட்டு அது அதிக விலை. அதாவது ஒரு கறியை பார்த்திங்க அப்படின்னா நாட்டுக்கோழி கறி கிட்டத்தட்ட 650 to 700 750 சில ஏரியாக்களில் விற்கிறாங்க. என்னோடய ஏரியாலலாம் பார்த்திங்க அப்படின்னா 650 ரூபாய்க்கு தான் சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 600 to 650 அந்த மாதிரி ரேஞ்சில் சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதே வெளியிலலாம் பார்த்திங்க அப்படின்னா
அப்படின்னா வளர்ப்பு கோழின்னு சொல்கிறாங்க. அந்த வளர்ப்பு கோழி வாங்கிட்டு போய் கூட சில இடங்களில் 600 ரூபாய்க்கு விற்கிறாங்க. நம்மக்கிட்ட வெறும் 200 250 ரூபாய்க்கு வாங்கிட்டு போயிட்டு ஸோ எல்லாமே வந்து ஏமாற்ற வேலை நிறைய பேர் பண்ணுறாங்க. அதே மாதிரி தான் ஆட்லேயும் இப்போ நம்ம நாட்டு ஆடு வச்சுருந்தாலும் சரி, தலைச்சேரி வச்சுருந்தாலும் சரி, எந்த மாதிரி ஆட்டு ரகம் வச்சுருந்தாலும் சரி, சேலம் கருப்பாடாக இருந்தாலும் எந்த மாதிரி வச்சுருந்தாலும் சரி, என்ன சொல்கிறாங்க அப்படின்னா எல்லாத்தையுமே வந்து ஒரு சிலரெல்லாம் பார்த்துட்டு விலையை குறைக்கிறதுக்கு இது வந்து கிராஸ் ஆடு, அதுலேயும் கிராஸ் எல்லாம் இருக்குது, ஸோ அதையும் பார்த்துட்டு எல்லாம் கிராஸ் ஆடு அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு போகிறாங்க. ஸோ எதுக்கு அப்படின்னா விலையை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரியெல்லாம் இங்கே சொல்கிறது. மற்றபடி வேறு எதுவுமே இல்லை நண்பா. ஸோ எதுக்காகவும் டிஸ்கரேஜ் ஆக வேண்டாம். ஸோ எந்த ஒரு தொழிலுமே பார்த்திங்க அப்படின்னா நல்லா ப்ராஃபிட் கொடுக்கக்கூடிய ஒரு தொழில்கள் தான். நீங்கள் பண்ணுறது வந்து நமக்கு இந்த பிஸ்னஸ் தான் நல்ல லாபம் கொடுக்கும், அந்த பிஸ்னஸ் தான் நல்ல லாபம் கொடுக்கும் அப்படிங்கிறத வந்து மனசில் வச்சிக்காமல் நம்ம பண்ணுற தொழில் எல்லாமே வந்து நமக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பி நீங்கள் அந்த தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா நிச்சயமாக அது உங்களுக்கு பெஸ்ட்டு பிஸ்னஸாக இருக்கும். இது வந்து நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். அதே மாதிரி ஒரு தொழிலை பொறுத்த வரைக்கும் செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து வெறும் படிக்கிறதுக்கோ இல்லை நம்ம பார்க்குறதுக்கோ இருக்கக்கூடாது. இதை வந்து நம்ம அப்ளை பண்ணினா மட்டும்தான் நம்மளோட பிஸ்னஸ் அப்படிங்கிறது நமக்கு எப்போவுமே நிலச்சி நிற்கும் அப்படிங்கிறத வந்து நான் முழுக்க நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். அதை தான் வந்து நான் எப்போவுமே நம்ம சேனல் நண்பர்களுக்காகவும் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ முயற்சி எப்போவுமே கைவிடாதீங்க. உங்களோட விடாமுயற்சி கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். அந்த விடாமுயற்சியோடு தான் நானும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ அதை தான் வந்து நீங்கள் வீடியோலையும் பார்த்துட்டு இருப்பீங்க, என்ன ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். இது வந்து நான் சொல்லணும்னு நினச்ச ஒரு சில விஷயங்களில் இதுவும் ஒன்று. இதை வந்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதை பற்றின கருத்து வேறு எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு உங்களோட ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவை நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.